ஸோ உங்களுக்கு நெஞ்சில் சளி அதிகமாக இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு காஃப் அதிகமாக இருக்குன்னா அல்லது செஸ்ட் கன்ஜஷன் அதிகமாக இருக்குன்னா நீங்கள் எடுத்துக்க வேண்டிய சிரப் என்னன்னா அல்காஃப். ஸோ இந்த அல்காஃப் சிரப்பில் 3 முக்கியமான கான்ஸ்டிடியூன்ஸ் இருக்குது. என்னென்ன அப்படி இருக்குன்னு பார்த்தா குவைஃபெனிசின் இருக்குது. இது எக்ஸ்பெக்டோரண்ட்டாக வேலை செய்யுது. எக்ஸ்பெக்டோரண்ட்னா உங்கள் நெஞ்சில் இருக்க சளியை வெளியேற்றதுக்காக உதவியாக இருக்குது. டெர்பியூட்டலின் ஒரு பிராங்கோடைலேட்டராக யூஸ் ஆகுது. பிராங்கோடைலேட்டர்னா உங்களோட ஏர்வேஸை ஃப்ரீ பண்ணி விடுற ஒரு ஏஜென்ட்டாக வேலை செய்யுது. இப்படி ஃப்ரீ பண்ணி விடுறதுனால சளி பிடிக்கிற டைமில் உங்களால் ஃப்ரீயாக மூச்சு விடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அடுத்து புரோமோஹெக்சின். புரோமோஹெக்சின் வந்து ஒரு மியூக்கலைட்டிக் ஏஜென்ட். மியூக்கலைட்டிக் ஏஜென்ட் அப்படின்னா உங்களோட சளியை வந்து நீர்த்து போக வச்சு ஈஸியா அதை வெளியேற்ற உதவக்கூடிய ஒரு ஏஜென்ட் தான் இந்த மியூக்கலைட்டிக் ஏஜென்ட். இந்த 3 ஆக்ஷன்ஸும் சேர்ந்து தான் உங்களுக்கு செஸ்ட் கன்ஜஷன் அல்லது காஃப் இருந்தா அதை சரி பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும் அப்படின்னா தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.